ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஃபோன் வந்து J7 ப்ரைம். இந்த இடத்துல இருக்குது. இந்த என்னென்னு கேட்டால் SMG 610F. அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் இதுக்கான மாடல் நம்பர், அதாவது J7 ப்ரைம்னு வரும். இது டிஸ்பிளே வெடிச்சிருக்கு. இந்த டிஸ்பிளே போயிட்டு இந்த டிஸ்பிளே எப்படி மாற்றுறேன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அதில் ஹோம் ரிப்பன் ஒர்க் பண்ணதில்லை, இந்த ஹோம்க்கு ரிப்பன் ஒர்க் பண்ணதில்லை. இது ஒன்று வாங்கிட்டு வந்துருக்கோம் நாங்கள். இது ரெண்டு எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு இதனால் நீங்கள் ஹீட் பண்ணுங்கள். ஹொட் கனில் 200க்கு மாதிரி ஹீட் வச்சா போதும். ஃபுல்லாக ஹீட் பண்ணுங்கள். இந்த டிஸ்பிளே எந்த ஒரு இது டேமேஜான டிஸ்பிளேனாலும் எங்களுக்கு பயம் இல்லை. இதில் டேமேஜ் ஆகாமல் இந்த ஹோம்க்கு ரிப்பன் இது மாதிரி நீங்கள் ரொம்ப கவனமாக கழட்டி எடுக்கணும் இந்த டிஸ்பிளேயை. போதுமான அளவு ஹீட்டோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு இதை நான் பயமெல்லாம் கலட்டுறேன். இந்த டிஸ்பிளே போன டிஸ்பிளேனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வருது கேன்சல் பட்டன், உள்ளுக்குள்ள சென்சர், ஹோம் கீ, கேன்சல் பட்டன், மினிமைஸ் பட்டன். அப்போ இந்த பட்டன்ஸ் எல்லாம் இந்த இடத்துல வரனால நீங்கள் இங்கிட்டு கழட்ட வேணாம், இந்த பக்கம் கழட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது உடஞ்சிருக்கனால நான் கொஞ்சம் பயப்படலை. இந்த சிம் கார்டு இது தான் நான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நான் கழட்டி எடுத்துடுவோம். இதை நம்ம ஹீட் பண்ணி பொறுமையாக, முக்கியமான விஷயம் ஒன்று, இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி இதை கழட்டுறேன்னா நீங்கள் நல்லா டிஸ்பிளேக்கு இப்படி இந்த மாதிரி இது இந்த டூல்ஸ் போயிட்டான்னு பாருங்கள். பார்த்த பிறகு நீங்கள் கழட்டலாம், ஒன்றும் ஆகாது. நீங்கள் டச்சுக்கு எதுவும் இப்படி இந்த இடத்துல அது பிடிப்பட்டுச்சுன்னா டச்சும் போயிடும், டிஸ்பிளேயும் போயிடும். அதனால் நல்லா உள்ளே போட்டு நீங்கள் இதை க்ளீன் பண்ணி எடுங்க. டிஸ்பிளே ரிமூவ் பண்ணிவிட்டோம் நாங்கள். ரைட். இப்போ நாங்கள் இந்த ஹோம்க்கு ரிப்பன் பாருங்கள், உங்களுக்கு வேலை ஹோம்க்கு ரிப்பன் இல்லை, அந்த இருக்குது. இதையும் நாங்கள் எப்படி இதையும் சேஞ்ச் பண்ணி கொள்வோம். அதுக்கு நீங்கள் மிடில் ஹவுஸிங் ரிமூவ் பண்ண வரும். ரிமூவ் பண்ணி இந்த நட்டெல்லாம் கழட்டிடுங்க. நான் ஏற்கனவே கழட்டிட்டேன் நட்டெல்லாம். ஸோ இது டேமேஜ் ஆகினது. இதையும் நாங்கள் வச்சுடுவோம். வச்சுட்டு இந்த ரிப்பனை ஒருக்கா செக் பண்ணி கொள்ளுங்கள். போட்டு எல்லாம் வேலை செய்ய செக் பண்ணி கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே செக் பண்ணிவிட்டேன். செக் பண்ண பிறகு இதில் பாருங்கள், அந்த கீழுக்கு இருக்குது டபுள் டேப் ஸ்டிக்கர், அதை கழட்டி கொள்ளுங்கள். சம்டைம்ஸ் டேமேஜ் ஆகிடும், அதான் கவனமாக கழட்டுங்க. ரைட். ரொம்பவும் கவனமாக கழட்டுங்க. ரைட். இந்த சென்சர் டபுள் டேப் ரெண்டே நான் இந்த பக்கம் போட்ட பிறகு தான் அதை நான் ரிமூவ் பண்ணுவேன். ஸோ கவனம் போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, போட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளுங்கள். ரைட், ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஹேண்ட் ஃப்ரீ கனெக்டரையும் வைங்க, வச்சு சரியாக இந்த கனெக்டரை ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளுங்கள். ரைட், இந்த பக்கம் ஓகே. இந்த என்ட்ரன்ஸ் கனெக்டரை நீங்கள் கனெக்ட் பண்ணி கொள்ளுங்கள். ரைட். இப்போ இதை சரியான முறையில் நீங்கள் சரிப்படுத்தி கொள்ளுங்கள்.
டேமேஜ் ஆகிடாமல் கவனம். ரைட். இப்போ இந்த பக்கம் எங்கள்கிட்ட வேலை முடிஞ்சு, அதனால் அந்த பேக் கவரும் போடிடுவோம். இது இந்த இடத்துல நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இல்லாட்டி நாங்கள் டிஸ்பிளே ஃபிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணும்போது சம்டைம் டிஸ்பிளே போக சான்ஸ் இருக்குது. ரைட். இப்போ நான் ஹோம் கீ பட்டனை கொஞ்சம் தூக்குறேன், எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் இந்த ஸ்டிக்கர் ரெண்டையும் ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். இந்த பிறகு போட்டின பிறகு சம்டைம் நீங்கள் முன்னுக்கே ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடைவெளியில் போட்டு எடுக்கும்போது சம்டைம் ஒட்டலாம் கரைச்சல். அதனால தான் நாங்கள் இந்த பக்கம் எடுத்த பிறகு ரைட் இந்த ஹோம் கீடை டபுள் டேப்பை நான் கழட்டி எடுக்கிறேன். எடுத்து போய் இதை தூக்கிக்கொள்ளுங்க. தூக்கிக்கொண்டு இதை சரியாக வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது ஹோம் கீயும் சரியான அந்த ரெண்டு பக்கம் ரெண்டு ப்ரூஃப் இருக்கும் உங்களுக்கு விளங்குது, அது மூலியம் வச்சு கணக்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட். ரைட். இப்போ இதை லாக் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், லாக் ஆகிட்டு ஹோம் கீயும் வேலை. ரைட். இப்போ நாங்கள் இந்த டபுள் டேப் ஸ்டிக்கரையும் கழட்டி கொள்வோம். ரைட். இப்போ இது கூட நட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஒரு ஓர்டரை நட் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வாங்க, அப்போ லேஸ் உங்களுக்கு.
ரைட், நட்டெல்லாம் சரியாக செட் ஆகிட்டு. ரைட், இப்போ கவனமாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். என்னென்னா இது ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ண பிறகு எங்களுக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ள இயலாது, கலர்ட்ட ஒன்றும் செய்ய இயலாது. கவனமாக விட்டுங்க.
Right, okay. Thank you for watching. Please subscribe, like, share.